2 பேருக்கு அளவாக அடை செய்யறதுக்காக நான் வந்து 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி அரிசியும், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இந்த 4 பருப்பும் வந்து ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். மொத்தம் 7 டேபிள் ஸ்பூன். இது வந்து 2 பேருக்கு சரியாக இருக்கும். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரைக்கும் போது கொஞ்சம் வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவில் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்தாச்சு, உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அடையை வந்து நம்ம தோசைக்கல்லில் ஊற்றியாச்சு. மேலாக கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்கள், அடையை நம்ம திருப்பி போட்டாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டான அடை ரெடி ஆயிடுச்சு. அடை கூட தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து சக்கரை வச்சு தான் சாப்பிடுவேன். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான அடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.